தனுஷ் நடிச்சிருக்க நானே வருவேன்ல இருந்து இன்னைக்கு ஈவினிங் 4:40 பிஎம்க்கு ரிலீஸ் ஆக போகிற ஃபர்ஸ்ட் சிங்கிள் நேம் வீராசூரா. இதை இப்போ படத்துடைய டைரக்டர் செல்வராகவனே சொல்லியிருக்காரு ஒரு போஸ்டரோட. இந்த போஸ்டரில் க்ளீன் ஷேவோட இருக்க தனுஷ் லுக்கை விட்டுருக்காங்க. இந்த லுக்கில் யாரையோ முறைச்சிக்கிட்டு கையில் வில்லோட நடந்து போகிறாரு தனுஷ். பக்கத்தில் மரத்திலிருந்து கீழே கொட்டக்கூடிய இலையெல்லாம் பறக்குது. பேக்ரவுண்டில் ஃபுல்லாகவே ஸ்கை ப்ளூவாக தாங்க இருக்குது. இருக்கிற மரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுக்கு மரங்களாக இருக்குது. அதுவும் நிறைய உயரமான மரங்களாக இருக்குது. நான் சொல்கிறேன், இந்த படத்துடைய விஷுவல் பிக் ஹைலைட்டாக இருக்க போது. நானே வருவேன்லேருந்து போஸ்டரையே ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இவங்க இதுக்கு கிரெடிட் கொடுக்குற விதமாக இந்த படத்துடைய ஃபோட்டோகிராஃபர் ஓம் பிரகாஷ் அவருடைய பேரை நல்லா போல்டாக செல்வராகவன் டைட்டிலுக்கு கீழேயே போட்டிருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த படத்தில் இருக்க தனுஷோட 2 கேரக்டர்ஸில் எந்த கேரக்டருக்காக நீங்கள் ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சினி எக்ஸ்ப்ளோர் சேனலை.